Hi friends, welcome to the channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு பார்த்தோம்னா இந்த ப்ரீடிங் பாக்ஸ்க்குள்ள பேர்ட்ஸ் வந்து எப்படி உள்ள போக வைக்கிறது அப்படிங்கற பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இதுவரை நீங்கள் நம்மளோட அமேசிங் வைல்ட் ஃபேக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தேன், ஃபஸ்ட் கமெண்ட் கொடுத்தேன், மறக்காம கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த சேனல் எக்கச்சக்கமான ஃபேக்ஸ் மற்றும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம அந்த ப்ரீடிங் பாக்ஸ் வந்து எப்படி ஃபிட் பண்ணணும், கேஜில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் வந்து ஃபிட் பண்ண போகிறீங்கன்னா எப்படி ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜரில் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதோட கண்டினியூஷன் இல்லைனா பார்ட் 2 பார்த்துக்கலாம் நம்ம இந்த வீடியோவை. ஏன்னா அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா வந்து ஃபிட் பண்ணியாச்சு ப்ரோ, பட் வந்து பேர்ட்ஸ் வந்து உள்ளே போக மாட்டேங்குது, அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ இன்னும் யாரும் பார்க்கலன்னா அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த வீடியோ நான் போட்டு இப்போ கரெக்டாக வந்து ஒரு வாரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் வந்து இந்த ப்ரீடிங் பாக்ஸ் வந்து உங்களுக்கு என்றைக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணேனோ சேம் அன்னைக்கோ அதுக்கு முந்தின நாள் மட்டும் தான் வந்து நான் ப்ரீடிங் பாக்ஸ் வந்து நானுமே கட்டினேன். ஸோ நான் வச்சும் எக்ஸாக்டாக வந்து ஒரு வாரம் வந்து ஒரு 7 நாள் ஆகுது நான் ப்ரீடிங் பாக்ஸ் உள்ளே கட்டி. ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்னென்ன இருக்குன்னா, உங்களோட பேர்ட்ஸ் வந்து உள்ளே போயிடுச்சா ப்ரோ, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த பட்ஜெட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி கட்டியிருக்கீங்க. ஸோ உங்களோட பேர்ட்ஸுக்குமே வந்து ப்ரீடிங் பாக்ஸ் அப்படிங்கிற புதுசாக தான் இருக்கும். உள்ளே போயிடுச்சா, முட்டை வச்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எக்கச்சக்கமாக டவுட் இருக்கும். இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இல்லை. ஸோ ஏன் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, பேர்ட்ஸுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். எப்படி அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாட்டோ இல்லை வேறு ஏதாச்சும் உள்ளே வைக்கிறோம், கேஜுக்குள்ளே வைக்கிறோம்னா அது வேறு. இது வந்து டோட்டலி கேஜுக்கு வெளியே வைக்கிறோமா. ஸோ வந்து பேர்ட்ஸ் என்ன பண்ணுன்னா பயப்படும், அது உள்ளே வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பயப்படும். இதுவே வந்து பாட்டோ இல்லை வேறு ஏதாச்சும்னா வந்து அது நம்ம கேஜுக்குள்ளே வைப்போம். ஸோ 4 செவத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்யூரிட்டியில் வந்து பயப்படாமல் வந்து பாட்டெல்லாம் வந்து ஈஸியாகவே வந்து பேர்ட்ஸ் வந்து அக்சஸ் பண்ணிடும். இதுவே வந்து பாக்ஸ் அப்படிங்கிறப்ப வந்து அதோட ஃபியர் வந்து அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா நம்ம வெளியே வைக்கிறோம் பாக்ஸ். இன்னொன்று என்னென்னா வந்து அதை ஈஸியாகவே வந்து நம்ம ஓப்பனும் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து அந்த பேர்ட்ஸ் முன்னாடி அது பார்க்குறப்ப வந்து நீங்கள் அந்த லாக் ஓப்பன் பண்ணி உள்ளே போயிருக்கா இல்லை அந்த மாதிரிலாம் செக் பண்ணிங்கன்னா வந்து பேர்ட்ஸ் ரொம்ப பயப்படும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆக்ஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கனாலையும் வந்து பேர்ட்ஸ் வந்து உள்ளே போகாது. ஸோ நான் வச்சு கரெக்டாக ஒரு வாரம் ஆச்சு. நான் நோட்டீஸ் பண்ணது என்னென்னா, நான் இருக்கிறப்ப அந்த பேர்ட்ஸ் வந்து அந்த பக்கமே போகவே இல்லை. நான் இல்லாமல் வெளியே ரெண்டு வந்து ரூமை மூடிட்டு நான் வெளியே ரெண்டு பார்க்குறப்ப என்ன பண்ணுதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து மேல் போகுது. ஸோ எப்போயுமே நார்மலாக வந்து ஒரு மேல் ஃபீமேல் இருக்குன்னா எப்போயுமே மேல் தான் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணும், அதான் வந்து செக் பண்ணும் அந்த இடம் வந்து நீட்டாக இருக்கா, எதுவும் வந்து ப்ரெடேட்டர் எதுவும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபீமேல் வந்து அந்த இடத்துல போய் வந்து முட்டை போடுறது மற்ற எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடந்துச்சு. ஸோ இந்த 1 வீக்கில் வந்து நான் ஆக்சுவலாக வந்து கேஜே நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ அந்த பட்ஜெட்ஸ் இருந்த கேஜ் வேறு கேஜ், இது வேறு கேஜ். ஸோ ஏன்னா பாக்ஸ் வந்து நான் திரும்ப கழட்டி மாட்ட முடியாது, அதனால் அந்த கேஜே சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இதை மாட்டி ஒரு 3 நாள் கழிச்சு வந்து என்ன தாண்டா இது நம்ம புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து மேல் வந்து அந்த ஸ்டிக் வந்து அந்த பாக்ஸோட குச்சி இருக்கும்ல, ஸோ அந்த குச்சியில் நின்று உள்ளே எட்டி பார்த்துச்சு. சரி ஓகே எட்டி பார்க்கவாது ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இதுவே வந்து ஒரு 5ஆவது நாள் என்ன ஆச்சுன்னா, எட்டி பார்த்த மேல் வந்து உள்ளே போச்சு. ஸோ உள்ளே போயிட்டு என்ன பண்ணுச்சுன்னா, நான் அந்த வெளியே அந்த லாக் போட்டு வச்சுருக்கேன்ல, ஸோ அந்த டோரு, ஸோ அதை வந்து லைட்டாக கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஸோ அதை வந்து நான் ஃபுல்லாக லாக் போட்டு நான் கட்டலை, லைட்டாக தான் ஒரு கம்பி வச்சு திரி வச்சுருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு கேப் வந்து எனக்கு தெரிஞ்சு. ஸோ உள்ளே போய் இந்த மாதிரி இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கு. ஸோ வந்து சேஃபாக இருக்கா இல்லையா அந்த மாதிரி பிளேஸ் வந்து அதை செக் பண்ணுச்சு. பட் ஃபீமேல் வந்து இன்னும் உள்ளே போகலை. ஸோ எப்போ வந்து இந்த மேல் உள்ளே போய் இதெல்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணி சரி ஓகே சேஃப் அப்படிங்கிற மாதிரி நினைக்குதோ அப்போ தான் வந்து ஃபீமேலும் மேலும் சேர்ந்து உள்ளே போகும். ஸோ நான் பார்த்த வரைக்கும் நான் கட்டி ஒரு வாரத்தில் வந்து மேல் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. நான் இல்லாதப்போ நான் வெளியே இருந்து பார்க்குறப்பெல்லாம் வந்து மேல் வந்து அந்த குச்சியில் உட்காருது, உள்ளே போகுது, வெளியே வருது. பட் ஃபீமேல் வந்து எந்த தூரம் முடிய போகுது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து கரெக்டாக அந்த பாக்ஸ் ப்ரீடிங் பாக்ஸோட குச்சி இருக்குல்ல, ஸோ அந்த குச்சியில் போய் உட்காருது, உள்ளே எட்டிலாம் பார்க்குது, அந்த பாக்ஸை கடிக்குது, பட் வந்து உள்ளே மட்டும் போக மாட்டேங்குது. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து எப்படி செட் ஆகும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நாள் எடுக்கும். ஏன்னா வந்து புதுசாக ஒரு விஷயம் வச்சுருக்கோம்ல, ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு 2 வாரம் எடுக்கலாம், ஒரு 3 வாரம் கூட ஆகலாம். ஸோ இந்த மாதிரி டைம் எடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து அது உள்ளே அக்சஸ் பண்ணும். அதுக்கப்புறம் பழகிடுச்சுன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாட்டோ எதையும் அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து ஈஸியாக வந்து பழக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி புதுசாக வச்சுருக்கீங்கன்னா யாரும் வந்து பயப்படாதீங்க. முக்கியமான ஒரு விஷயம், உங்களோட பேர்ட்ஸ் வந்து பயன்படுத்தாதீங்க. என்ன மாதிரி பயன்படுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா, பாக்ஸை கட்டிட்டு பாக்ஸுக்குள்ளேருந்து கையை விடுறது இல்லை வந்து அந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா சரி ஓகே அப்போ நம்ம வந்து இங்கே இதுக்குள்ளே முட்டை போட்டோம்னா இல்லை நம்ம வந்து குஞ்சு பொறிச்சோம்னா வந்து
ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணிடுவான், இவன் வந்து எடுத்துகிட்டு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபியர் கிரியேட் ஆகி அந்த பேர்ட்ஸ் வந்து அந்த பாக்ஸ்குள்ளே போகாமையே அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வச்சுட்டா பொறுமையாக இருங்க, தூரத்துலேருந்து அப்சர்வ் பண்ணுங்கள், கிட்ட போகாதீங்க, பாக்ஸை தொடாதீங்க. அது உள்ளே அக்சஸ் ஆகட்டும், பழகட்டும், முட்டை போடட்டும், அதுக்கப்புறம் அது பழகினதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாக்ஸை வந்து அக்சஸ் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருங்க, ஏன்னா அந்த பேர்ட்ஸ் வந்து கேஜுக்கு வந்து அடாப்ட் ஆக கொஞ்சம் லேட் ஆகும். இன்னொரு விஷயம் அப்போ நம்ம பார்த்துட்டோம்னா வந்து நீங்கள் இந்த க்ரீன்ஸோ இல்லை ஏதாவது புதுசாக ஃபுட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக வந்து அந்த ஃபுட்டை தேடி போய் உள்ளே சாப்பிடும். அப்படி சாப்பிட்றப்போ பாக்ஸ் அக்சஸ் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா வந்து இந்த கொத்தமல்லி கீரைலாம் இருக்கும்ல, ஸோ அதை வந்து அந்த பாக்ஸுக்கு வெளியே இருந்து அந்த பாக்ஸோட ஓட்டக்குள்ளே கேஜுக்குள்ளே வச்சேன். ஸோ பாதி வெளியே பாதி உள்ளங்கிற மாதிரி அது கம்ப்ளீட்டாக வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. இதே டெக்னிக்கை நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணலாம். கீரையோ இல்லை மேக்ஸிமம் இந்த கீரை இல்லைனா எக் ஃபுட் ஏதாச்சும் வந்து நீங்கள் அந்த பாக்ஸுக்குள்ளே வைங்க, அந்த பாக்ஸுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது பேர்ட்ஸுக்கு தெரியணும். ஸோ அதை வந்து சாப்பிட்டு உள்ளே வந்து பழகிடுச்சுன்னா சரி ஓகே இதுவும் ஒரு பிளேஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அதுக்குள்ளே மனசுக்குள்ளே அசியமாயிரும். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணலாம். எக் ஃபுட்டு தவிர வந்து இந்த கீரையோ ஏதாச்சும் வந்து ஒரு குச்சி மாதிரி இருக்கும். ஸோ அந்த குச்சி பாதி பாக்ஸ் உள்ளேயும் பாதி வெளியே வச்சுட்டிங்கன்னா என்னடா உள்ளே போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அதோட மென்டாலிட்டி வந்து கண்டிப்பாக உள்ளே அக்சஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து உள்ளேயே போகாமல் இருக்கிற பேர்ட்ஸை வந்து மேக்ஸிமம் வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் இதான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதே நீங்கள் ஃபாலோ பண்ணால் மேக்ஸிமம் வந்து உங்களோட பேர்ட்ஸ் வந்து லைக் வந்து இந்த பாக்ஸ் வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சி நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சி மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் மோட்டிவேட்டிங்காக இருக்குது இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. நம்ம சேனலுக்கு இப்போ வந்து நம்ம சேனல் ஃபிஷன் பெட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.